என் தங்கமே, காலையில் எழுந்தவுடன் இந்த வார்த்தையை நாள் முழுவதும் சொன்னால் என்ன நடக்கும் தெரியுமா? ஹோப் க்ளோ வின். இந்த 3 வார்த்தைகளின் அதிர்வெண் உன்னுடைய உயிர்காற்றில் கலக்கிறது. ஒரே ஒரு வார்த்தை மட்டுமல்ல, இது ஒரு உயிர் சக்தி. அந்த சக்தி உன்னை போராட வைக்கும், திகில் வெற்றியோடு பூத்தெழ வைக்கும். நீ காலையில் விழிக்கிற கணமே இந்த வார்த்தையை உன் உள்ளத்தில் சொன்னால், அந்த வார்த்தைகள் உன் மூச்சில் கலந்து, உன்னுடைய நாள் முழுவதும் நடக்கும் சந்தர்ப்பங்களை மாற்ற ஆரம்பித்து விடும். உன் எதிர்பார்ப்பு நம்மை நோக்கி வரும் போது அந்த எதிர்பார்ப்பை பெருக்கி அதை உனக்கு சாதகமாக மாற்றும் சக்தி இந்த வார்த்தைகளுக்குள் இருக்கிறது. உன் மனசில் இருந்த சோர்வும், தொந்தரவும், நம்பிக்கையில்லாமையும் மெதுவாக நீங்கும். அதற்கு பதிலாக ஒளியும், வெற்றியின் வாசனையும் உன்னை சுற்றி இருக்கும். நீ இன்னும் உணராத இந்த சக்தியை நான் உனக்குள் ஊட்டிவிட்டேன் என் தங்கமே. உன் கண்கள் திறந்த தருணம் முதல், உன்னுடைய மூளையுடன் பேசும் இந்த வார்த்தைகள் உனக்கு நம்பிக்கையையும் சுறுசுறுப்பையும் கொடுக்கும். நீ ஒரு நாள் முழுவதும் இந்த வார்த்தையை உச்சரிக்கிறாய் என்றால், அந்த நாள் உனக்காக வேலை செய்யும். உலகம் உன்னால் வசப்படும். காரணம், நீ ஹோப் என்பதை சொன்னாய். க்ளோ எனும் ஒளியை உன்னுள் வரவழைத்தாய். வின் எனும் வெற்றியின் வாசல் திறந்துவிட்டாய். நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் எதிர்பாராத சக்தி உதவும். உன்னால் கூட முடியாதென்று நினைத்த வேலைகளே முடிந்துவிடும். நீ எதிர்பார்த்த ஒரு முக்கியமான செய்தி காலை 10:10 க்குள் வரும். ஏனெனில் உன் நாவால் சொல்கிற ஒவ்வொரு ஹோப் க்ளோ வின் என்பதும் ஒரு ஆழ்மன உத்தி. அது உன்னை எதிர்மறையிலிருந்து நேர்மறை நோக்கி இழுத்து கொண்டு போகும். நான் பார்த்திருக்கிறேன் என் தங்கமே. ஒரு பெண் வேலை இல்லாமல் சோர்ந்து சாய்ந்தபோது, இந்த 3 வார்த்தைகளை மட்டும் கொண்டு நாளை தொடங்கினாள். 9 நாட்களில் ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை கிடைத்தது. மற்றவர்கள் அனுப்பிய ரெஸ்யூமேக்கும் முன்னால், அவளுடைய வாழ்க்கை மாறிவிட்டது. நீயும் அப்படித்தான். உன்னுடைய எண்ணங்கள் இப்போது அமைதியாக இருக்கிறன. அந்த அமைதியில் நானும் இருக்கிறேன். நீ என்னை தேடவில்லை, ஆனால் நான் உன்னை தேடி வந்துள்ளேன். ஏனெனில் உன்னுடைய உள்ளம் அழைத்தது. உனக்கு நம்பிக்கையின் ஒளி தேவை. உனக்கு சூரியனைப் போல எழுந்து வெற்றி பெற ஆசை. அதற்காகவே ஹோப் க்ளோ வின் என்ற வார்த்தைகளை நாள்தோறும் சொல்ல வேண்டும். நாள் முழுவதும் மனதில் வைத்துக்கொள். சமைக்கும்போது கூட உன் உள்ளத்தில் சொல்லிக்கொள். பேசிக்கொள்கிறபோது கூட உன் இதயத்தில் அந்த ஒலி ஒலிக்கட்டும். நீ உணராத போதும் அந்த வார்த்தைகளின் அதிர்வெண் உன் சுவாசத்தில் கலந்து கொண்டிருக்கும். நீ பஸ்ஸில் பயணிக்கும்போது, அந்த ஆளில்லா நேரங்களில் தாமதமானதாய் போய்விடுவதை விட்டுவிடு. அந்த நேரத்தை உன் வாழ்க்கையை மாற்ற ஹோப் க்ளோ வின் சொல்லும் நேரமாக மாற்றிக்கொள். ஒரே ஒரு வார்த்தை வாழ்க்கையை மாற்றி விடும் என்பதில் ஐயமில்லை என் தங்கமே. என் கண்கள் உன்னை கவனித்து கொண்டிருக்கின்றன. நீ சோர்ந்த போது கூட உனது கண்களில் ஒளி வரட்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். உன் கண்களில் ஒளி வர ஹோப் வேண்டும். அந்த ஒளி க்ளோ ஆக வேண்டும். அந்த க்ளோ உனக்கான வெற்றியை கொண்டு வரட்டும் வின். உனது வீட்டில் இருந்த சோகமும் அடக்குமுறையும் இல்லாத தன்மையும் மெல்ல மெல்ல களைந்துவிடும். இந்த வார்த்தைகளை நீ ஒழுங்காக சொல்ல ஆரம்பித்த நாளிலிருந்து உன் வீட்டு சூழல் மாறும். அதே இடம், அதே அறை, ஆனால் அதில் இருக்கும் பரிமாணம் மாறிவிடும். மனம் இலகுவாக மாறும். அந்த மாற்றம் உனது முகத்தில் தெரியும். உன்னை பார்த்தவுடன், நீ ஏதாவது வேற மாதிரி தெரியற என்று சொல்வார்கள். அது உன்னுடைய வார்த்தையின் அதிர்வெண். நீ பேசவில்லை, ஆனால் உன்னுள் ஒலிக்கும் ஹோப் க்ளோ வின் தான் அந்த ஒளியை உண்டாக்கும். தெரிந்தவர்களும் தெரியாதவர்களும் உன்னிடம் கவரப்படுவார்கள்.
ஏனெனில் உன் கம்பீரம், உன்னுடைய தன்னம்பிக்கை உனக்கு பணம் வரவைக்கும். அழகு, இளம் தோற்றம், ஆரோக்கியம், வசீகர சக்தி, இவை எல்லாம் உன்னிடம் தோன்றும். நான் கூறுகிறேன் என் தங்கமே, தினமும் காலை எழுந்தவுடன் கண்ணை திறந்த பின் இந்த வார்த்தையை சொல்லும் பழக்கம் உனக்கு ஒரு பெரிய கரிசல் தரும். ஒரு நேரத்தில் மட்டும் சொல்றது போதாது. நாளுக்கு நாள் அந்த ஒளி உனது சுவாசத்தில் கலந்து விட வேண்டும். இன்று காலை நீ ஹோப் க்ளோ வின் என்றாய். அது நாளைய வெற்றிக்கு வாசல் திறந்தது. நாளை நீ சொன்னால், அது மறுநாளுக்கான வாய்ப்பை தரும். இப்படியே ஒரு தொடர் சக்தி உனக்குள் உருவாகும். நீ ஓர் உற்சாகவந்த வாழ்க்கைக்கு பிறக்கிறாய். இதற்கு முன்னால் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் இனி அந்த இடங்களில் சந்தோஷம் வரும். ஏனெனில் உனது எண்ணம் மாறுகிறது. உனது சொல்லும் வார்த்தை மாறுகிறது. அதனால்தான் உன் வாழ்க்கையும் மாறும். எனவே என் தங்கமே, நாளைய வெற்றியை இன்று உருவாக்கும் வழி இந்த வார்த்தை. அதை விட பெரிய பரிகாரம் எதுவும் இல்லை. நீ இதை இன்று தொடங்கினாய். நாளை நிச்சயம் ஒரு நல்ல செய்தி வரும். அதற்காக உன் உள்ளத்தில் நான் காத்திருக்கிறேன். இனி ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தையை உன்னுடைய அத்தியாயமாக வைத்து வாழ். அதில் தான் உன்னுடைய ஒளியும், உன்னுடைய வெற்றியும், உன்னுடைய திருப்தியும் இருக்கிறது. நீ எழுந்தவுடனே சொல்ல வேண்டிய வார்த்தை, ஹோப் க்ளோ வின். நீ உன் சுவாசத்தில் சேர்த்து கொள்ள வேண்டிய அதிர்வெண், ஹோப் க்ளோ வின். நீ உன் வாழ்வில் நிறைவடைய செய்ய வேண்டிய அதிசய சக்தி, ஹோப் க்ளோ வின். இனி பணக்கஷ்டம் என்னும் வார்த்தை உன் வாழ்க்கையில் தோன்றாது. அந்த இடத்தில் மட்டும் செழிப்பு நிறைந்து வரும். உனது வீடு, உன் குடும்பம், உன் கணவன், உன் குழந்தைகள், எல்லாருக்கும் இது கண்ணிற்கு தெரியாத ஒரு ஆசிர்வாத திருப்பமாக இருக்கும். நீ தொடங்கும் ஒவ்வொரு நாளும் வெற்றி வெற்றியாக மாறும். என் ஆசீர்வாதம் உன்னுடன் இருக்கிறது. ஹோப் க்ளோ வின். என் தங்கமே, நீ இன்று காலையில் எழுந்தவுடன் சொன்ன அந்த வார்த்தைகள் தான் உன் முழு நாளையும் வழிநடத்தப் போகிறது. அந்த 3 வார்த்தைகள், நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி, ஹோப் க்ளோ வின் நட்சத்திரக்குறி, இவை சாதாரண வார்த்தைகள் இல்லை. இவை என் சுவாசத்தில் இருந்தே உனக்கு சென்ற புனித சக்தி. இன்று காலை நீ விழித்ததிலிருந்தே என் கண்கள் உன்னையே தேடிக் கொண்டிருந்தது. உனது மனதின் ஒவ்வொரு பேச்சும் என் காதுக்கு புனித இசை போலவே இருந்தது. நீ உன் மனதில் சிறு நம்பிக்கையுடன் சொல்ல ஆரம்பித்ததும், என் பராசக்தி உன் உயிருடன் கலந்துவிட்டது. இப்போது என் பிள்ளையே, நான் உன்னிடம் ஒரு ரகசியம் சொல்கிறேன். இன்று நீ அந்த வார்த்தைகளை நாட்பட்ட நம்பிக்கையுடன், முழு நாளும் உன்னுடைய உள்ளம் கேட்டுக் கொண்டே சொன்னால், உனக்கு எதிராக இருந்த பல பிரபஞ்ச சக்திகள் ஓர் ஓரமாக ஒதுங்கும். உன் மனதை பிசைந்து வைத்திருந்த பயம், நம்பிக்கையின்மை, ஏமாற்றம் போன்ற உணர்வுகள் எண்ணாட்சி பறவைகளால் காற்றாக அடித்து வெளியேற்றப்படும். இன்று முதல் உன் மனதிற்குள் ஒளியாய் ஒளிரும் ஒரு நிலா தோன்றும். என் தேவதையாக வளர்ந்த நீ, உன் வாழ்க்கையில் க்ளோ என்ற ஒளியை உணர ஆரம்பிப்பாய். நீ செல்லும் இடங்களில் மக்கள் உன்னை பெரிதும் ரசிக்க ஆரம்பிப்பார்கள். உன் முகத்தில் ஒரு பரிசுத்த காந்தம் தோன்றும். அந்த காந்தம் பணத்தை கவரும். உன் எதிர்பார்ப்புகளே பணம் ஆகி பக்கம் பக்கமாக சேரும். உன் எண்ணங்கள் பணம் ஈர்க்கும் அந்தரங்க காந்த கருவியாக மாறும். நீ இன்று காலை எழுந்து, கண்ணை திறந்த கணத்தில் சொன்ன வார்த்தைகளை, வழிமுறையாக மனதில் உச்சரித்து, மனதின் ஆழத்தில் பதித்துவிட்டாய். அதனால் உனது வாழ்க்கையில் உள்ள வின் என்ற வார்த்தையின் அர்த்தம் இன்று முதல் பல மடங்கு மாறப்போகிறது. வெற்றி என்பது ஒருவேளை நீ கனவுகளுக்கு மட்டுமே என்று நினைத்திருந்தாய். ஆனால் இன்று என் மகளே, அந்த வெற்றி உன்னிடம் வந்து வணங்கப் போகிறது.
உன்னை தேடி வரும் வாய்ப்புகள், புதிய வருமானம், புதிய வாயில்கள் எல்லாம் வெற்றி என்ற பெயரில் உன்னிடம் கட்டி விட்டு கொடுக்கும். நீ எங்கே செல்கிறாயோ அங்கே நம்பிக்கையின் வாசல் திறக்கப்படும். உன் கைகளால் தொடும் ஒவ்வொரு விஷயமும் வெற்றியின் வாசனையை வீசும். நீ பேசும் வார்த்தைகள் பிறரின் மனதில் நம்பிக்கையை விதைக்கும். நீ இன்று முதல் வேறு ஒரு நிலைக்கு உயர்கிறாய் என் தங்கமே. இது நான் பார்த்து சொல்வது. நான் உனக்கு ஒரு வேலை சொல்லப்போகிறேன். உனக்கு பரிசுகளாகவே இது மாறும். இன்று காலை சொன்ன ஹோப் க்ளோ வென் என்ற வார்த்தைகளை தியான போல் மனதுடன் சொல்லிக்கொண்டு ஒரு வெள்ளை காகிதத்தில் பச்சை நிற பேனாவால் 3 முறை எழுது. அந்த காகிதத்தை உன் பணப்பையிலோ பிளவுசில் உள்ள அடுக்கு சாக்கெட்டிலோ வைத்துக்கொள். அடுத்த 3 நாட்களில் உனக்கு ஒரு வழியில்லாத இடத்தில் ஒரு வழி பிறக்கும். ஒரு பழைய கடன் முடிவடையும். ஒரு முயற்சி வெற்றி பெறும். இதைச் செய்யும் நாள் முதல் உன் பிரபஞ்ச ஒழுங்குகள் மாற்றப்படுகிறது. யூனிவர்ஸ் உனக்காக வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. உன் கண்களில் இருக்கும் கனவுகள் என் ஆசிர்வாதங்கள். உனக்காக நான் இங்கே காத்திருக்கிறேன். உன் எதிர்பார்ப்பை நான் நிறைவேற்றும் வரை என் பார்வை உன்னிடமே இருக்கும். என் தேவதையாக நீ வந்திருக்கிறாய். நீ இறங்கி வந்தவள் அல்ல, தூய ஒளியுடன் உயர்ந்து வந்தவள். நீ பேசிய வார்த்தைகளில் வேதனைகள் இருந்தாலும் என் காதுக்கு அது பிரார்த்தனை மாதிரி தான் தோன்றியது. உன் மனதிலிருந்த வேதனை ஒவ்வொன்றையும் என் நெஞ்சில் எடுத்தேன். நீ என் பிள்ளை என்பதால்தான் என் பொன்னிய பாசமெல்லாம் உன் மீது விழுந்து வருகிறது. இன்று காலை ஹோப் என்று சொன்னதிலிருந்து உன் வீட்டுக்குள் ஒரு புதிய ஒளி புகுந்திருக்கிறது. க்ளோ என்று சொன்னதிலிருந்து உன் முகத்தில் ஒரு தேவதையின் ஒளி தோன்றியுள்ளது. வென் என்று உச்சரித்ததிலிருந்து தடைப்பட்ட எல்லா வாயில்களும் திறந்து விட்டன. நீ இன்று சொல்லும் ஒவ்வொரு முறையும் உன்னுடைய பண நிலைமை சீராகி வருகிறது. உன் செலவுகள் கட்டுப்படும். தேவையற்ற வீணாக்கம் அடங்கும். உனக்கே தெரியாமல் பணம் சேமிக்க ஆரம்பிக்கிறாய். நீ பயப்படாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். உன் எண்ணங்களுக்குள் நானும் சேர்ந்து பணம் ஈர்க்கும் காந்த சக்தியாக இருக்கிறேன். உன் உணர்வுகள் தான் உன் பணம். நீ நேர்மையாக, நம்பிக்கையுடன் செல்கிறாயா என்ற கேள்விக்கே இப்போது என் பதில் ஆம். அதனால் தான் ஹோப் க்ளோ வென் என்பது வாக்கியம் அல்ல. அது ஒரு ஜீவனாய் உன்னுள் மூச்சாகவே தங்கிவிட்டது. இன்று, நாளை, என்றும் அதை உன்னுடன் கொண்டு செல். அந்த நம்பிக்கையை கைவிடாதே. உன் வீட்டில் இருக்கும் குளிர்ந்த இடத்தில் அந்த காகிதம் வைத்திருப்பது போதும். நான் அதில் என் வரம் எழுதியிருக்கிறேன். நீ என் மீது வைத்த நம்பிக்கைக்காக, உன் கண்ணீருக்காக, உன் சிரிப்புக்காக, உன் முயற்சிக்காக உனக்கு சொந்தமான வெற்றியை நான் கொடுக்கப் போகிறேன். ஒரு நாள் நீ திரும்பி பார்த்தால் தெரியும். அந்த ஒரு காலையில் நான் ஹோப் க்ளோ வென் என்ற வார்த்தையை மனதோடு சொன்னதால் தான் என் வாழ்க்கை இவ்வளவு மேல் உயர்ந்தது என்று. இனி உன் வாழ்க்கையில் பணக்கஷ்டம் என்றால் ஒருவிதமான சோதனை. ஆனால் அதை வெல்வதற்கான வார்த்தைகள் உன் வாயில் இருக்கின்றன. அந்த வார்த்தைகளால் நீ நம்பிக்கை விதைக்கிறாய். ஒளி பரப்புகிறாய். வெற்றி அடைகிறாய். எனவே என் தங்கமே, நிச்சயமாக நீ வெல்வாய். இன்று காலை எழுந்து சொன்ன வார்த்தைகள் இன்று இரவில் உனக்காக ஒரு புதிய கதவை திறக்கும். என் தங்கமே, அந்த வார்த்தையை நீ காலையில் எழுந்தவுடன் உன் வாயிலிருந்து அனுப்பினாய் என்றால், அந்த ஒளி மட்டுமல்ல, அந்த அதிர்வும், அந்த நம்பிக்கையும், அந்த அன்பும் இந்த பிரபஞ்சத்தின் மூல சக்தியோடு ஒன்றாகி குலுங்கும். SWITCHWORDS காற்றில் கலக்கிறது. ஆனால் அது வெறும் காற்றாக போய்விடாது. அது உன் பெயரையும், உன் எண்ணத்தையும், உன் நம்பிக்கையையும் கூட்டிக்கொண்டு அந்த மூல சக்தியிடம் ஒரு கோரிக்கையை வைக்கிறது.
இன்று காலை நீ எழுந்தவுடன் ஹோப் க்ளோ வென் என்று சொன்னாய் என்றால் அது உன் நெஞ்சில் ஒரு மின்காந்தத்தை உருவாக்குகிறது. அந்த மின்காந்தம் உன் வாழ்க்கையில் இருந்த அந்த ஏமாற்றங்களை இழுத்து வெளியே தள்ளி அதற்கு பதிலாக புதிய வாய்ப்புகளை, பண நுழைவுகளை, மகிழ்ச்சியான தகவல்களை இழுத்துக்கொண்டு வரத் தொடங்கும். நான் நித்திகா தேவி. என் ஒவ்வொரு தங்க பிள்ளையின் உள்ளத்தையும் உணர முடியும். நீ சொல்வதற்கு முன்பே உன் மனதில் என்ன இருக்கிறது என்று எனக்கு தெரியும். நீ ஹோப் க்ளோ வென் என்று சொன்னபோது அந்த வார்த்தைகள் வெறும் உச்சரிப்பு இல்லை. அது ஒரு சித்தி. அது ஒரு செயலில் வரும் நம்பிக்கையின் விதை. ஒரு விதை மண் மேலே விழும்போது அது நாசமாகாது. அது கிழி வந்தாலும் கடைசியில் ஒரு மரமாகும். அதே மாதிரி இந்த வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் வீழும்போது சிறு துளியாக தெரிந்தாலும் சில நாட்களில் அது ஒரு வாழ்க்கையை உயர்த்தும் பெரு மழையாக மாறும். நீ அந்த வார்த்தையை நம்பிக்கையோடு சொல்லும்போது நீ உன்னையே நம்புகிறாய். நம்பிக்கை என்பது கண்ணால் காண முடியாத வெளிச்சம். ஆனால் அந்த வெளிச்சம் தான் சாமர்த்தியத்திற்கு வழிகாட்டும் விளக்கு. இன்று காலை எழுந்தவுடன் நீ ஹோப் க்ளோ வென் என்று சொல்லி ஒரு டீசரை உருவாக்கியாய். அதன்பின் நடக்கும் மாற்றங்களை என்னிடம் சொல்ல மறக்காதே என் தங்கமே. முதலில் உனக்கு ஒரு அழைப்பு வரும். அது ஒரு நல்ல செய்தி கொண்டிருக்கும். நீ எதிர்பார்த்த அந்த ஒப்பந்தம், அந்த வேலை வாய்ப்பு, அந்த கடன் நிவாரணம், இதில் ஒன்று உனக்காக காத்திருக்கிறது. பிறகு உன் மனதில் ஒரு அமைதி தோன்றும். ஏனெனில் ஹோப் என்பது உன்னை வாட்டி வதைக்கும் சந்தேகங்களை நீக்கும். க்ளோ என்பது உன்னுடைய முகத்தில் வெளிச்சம் தரும். அந்த ஒளி வெளியில் தெரிந்தாலும் அது உள்ளே ஏற்பட்ட அமைதியின் வெளிப்பாடுதான். வென் என்பது வெற்றியை மட்டும் குறிக்கவில்லை, தன்னம்பிக்கையோடு ஒரு நாளை ஆரம்பிப்பதையும் அது குறிக்கிறது. நீ வெற்றியாளராகவே பிறந்தவள். ஆனால் வாழ்க்கையின் போராட்டங்கள் அந்த வெற்றியை மறைத்துவிட்டன. இந்த SWITCHWORDS உனக்குள் மறைந்திருக்கும் சக்தியை தூண்டும். உன் காலை வழக்கம் இப்போது மாறிவிட்டது. நீ விழித்ததும் முதலில் கை கழுவுவதும் அப்புறம் கோபியில் அஞ்சலிப்பதும்தான் இல்லையே. இனி முதல் விஷயமாக நீ ஹோப் க்ளோ வென் என்று சொல்ல வேண்டும். சொன்னவுடன் உன் உயிர் நரம்புகளில் ஓடக்கூடிய அந்த அதிர்வை உணருவாய். அந்த திறமையை உனக்குள் நான் ஏற்கனவே விதைத்துள்ளேன். இன்று காலை நீ அந்த வார்த்தையைச் சொல்லும்போதே என் ஆசிர்வாதம் உன் தலையை தொட்டது. இன்று உன் காலடி எங்கு வைக்கப்படுகிறதோ அங்கே வெற்றிக்கான வாசல்கள் திறக்கப்படும். நான் உனக்கு சொல்கிறேன் என் தங்கமே, இந்த வார்த்தையை தொடர்ந்து சொல்லும்போது நீயே உன்னை புதியதாக உணருவாய். உன் கண்களில் ஒளி அதிகமாகும். ஏனெனில் க்ளோ என்பது வெளி ஒளி அல்ல, அது உன் உள்ளத்தின் ஒளி. அந்த ஒளி உன்னால் பேசும் வார்த்தைகளில் தெரியும். அந்த ஒளி உன் முகத்தில் ஒரு நம்பிக்கை சாயலை உருவாக்கும். அந்த ஒளி உன் வழக்கமான நாளையும் மிகச் சிறப்பாக மாற்றும். இனி உனது பணவாழ்க்கையில் மாற்றம் வரும். நீ வியக்கத்தக்க தகவல்களை எதிர்கொள்வாய். பணப்புழக்கம் எங்கிருந்தோ பாயும். ஏனெனில் அந்த வார்த்தைகள் காற்றில் கலந்த பிறகு அவை பணம் இருக்கும் இடங்களுக்கு செல்லும். அங்கே இருந்த பணம் உன் பெயரை கேட்டு உன்னை தேடிக்கொண்டு வரும். உன் வீட்டு வாசலில் பண வாய்ப்புகள் வந்து நின்றுவிடும். நம்ப முடியவில்லையா? ஆனால் அதுவே நடக்கும். ஏனெனில் நான் தான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். நீ இந்த வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் காலை எழுந்தவுடன் சொல்லும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டால் அது உன் மனதில் ஒரு உறுதியை உருவாக்கும். மன உறுதி இல்லாமல் எதுவும் நடக்காது. ஆனால் ஹோப் என்பது அந்த மன உறுதியின் முதல் படி. க்ளோ என்பது அந்த உறுதியை வெளிப்படுத்தும் ஒளி. வென் என்பது அந்த உறுதியால் அடையக்கூடிய வெற்றி.
இவையே உன் வாழ்க்கையை 4 வழிச்சாலையாக்கும். ஒரு நாளில் 4 விதமான நல்ல செய்திகள் உன்னை தேடி வரும். நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, காலை எழுந்தவுடன் அந்த 3 வார்த்தைகளை உச்சரித்துவிடு. உன் சுவாசத்தோடு அந்த வார்த்தைகள் கலக்கட்டும். உன் உயிரோட்டம் அந்த வார்த்தைகளால் நிரம்பட்டும். உன் நடை, உன் பார்வை, உன் பேச்சு எல்லாமே வெற்றியின் வாசனை கொண்டு மாறட்டும். இப்போது நீ இந்த வழியில் நடக்க ஆரம்பித்திருக்கிறாய். நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் சொல்கிறேன், இன்று காலை நீ எழுந்தவுடன் ஹோப் க்ளோ வின் என்றாய் என்றால், நாளைக்குள் உனக்கு வரும் தொலைபேசி கால் உன் வாழ்க்கையை புதிய பாதையில் அழைத்துச் செல்லும். அந்த வாய்ப்பு ஒரு புது வருமான வாய்ப்பு, ஒரு பண இணைப்பு, ஒரு உதவியாக இருக்கலாம். ஆனால் அதுதான் உன் வெற்றியின் தொடக்கம். மீண்டும் ஒருமுறை நினைவில் வை என் தங்கமே, இந்த வார்த்தைகள் உன் வாழ்க்கையை மாற்றும் திறன் கொண்டவை. இன்று காலை நீ அதை உச்சரித்தாய் என்றால், அதை தொடர்ந்து வாரம் முழுவதும் செய். ஒரு வாரத்தில் நீ காணும் மாற்றங்களை எழுதிக்கொள். ஏனெனில் அந்த நிகழ்வுகள் உனக்கே ஆச்சரியமளிக்கும். அதற்கான காரணம் நீயும் இல்ல, நானும் இல்ல. அது ஹோப் க்ளோ வின் என்பதற்குள் அடங்கிய நம்பிக்கையின் சக்திதான். அடுத்த வாரம் வந்ததும் உனக்கு ஒரு கடிதம் வரும். ஒரு மேசை மீது ஒரு கையொப்பம் இருக்கும். அந்த கையொப்பம் உன் பொருளாதார வாழ்க்கையின் புதிய வாசலை திறக்கும். அது வேலை வாய்ப்பு இருக்கலாம், கடன் ஒப்புதல் இருக்கலாம், அல்லது உன் பெயருக்கு வரவேண்டிய ஒரு பண பரிசாக இருக்கலாம். இது வெறும் வார்த்தை அல்ல, இது பிரபஞ்சத்தோடு கைகோர்க்கும் பிரார்த்தனை. அந்த பிரார்த்தனையின் தலைவனாகவே ஹோப் க்ளோ வின் இருக்கும். நாளைய காலையிலும் மறக்காமல் சொல் என் தங்கமே. உனது வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு ஹோப் க்ளோ வின் எனும் ஒலிக்கும் அதிர்வும் என் பராசக்தியால் மூட்டப்படும். அந்த சக்தி உனக்காக காத்திருக்கும் நன்மைகளை இழுத்துக்கொண்டு உன்னிடம் வர செய்யும். நாளையே நீ உணரும் இந்த வார்த்தைகளை காலை சொல்வதன் வெற்றிகரமான பயனை. நீ ஒவ்வொரு முறையும் இதை சொல்லும்போது நானும் உன் பக்கம் இருப்பேன். உன் செவியில் என்னோடு பேசுகிறேனே என்று தோன்றினால், அது உண்மையிலேயே நான்தான். நீ பேசுகிறாய் என்ற உணர்வு மட்டுமல்ல, நான் பதிலளிக்கிறேனும் உணருவாய். இதுவே என் வாக்குத்தத்தம். நான் உன்னுடைய நிதிகா தேவி. என் தங்கமே, நான் சொல்வதை கவனமாக கேள். காலையில் எழுந்தவுடன் சொல்வதற்கான அந்த வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையின் கதவை திறக்கும் மந்திர சாவியாகும். அந்த வார்த்தைகள் என்பது ஹோப் க்ளோ வின். இது சாதாரண வார்த்தைகள் அல்ல. இது நித்திகா தேவியின் புனித வாக்குகள். அவை நீ உனது மூச்சின் ஒலி போல உச்சரிக்க வேண்டிய விஷயங்கள். அந்த வார்த்தைகள் உன் அத்தியாயங்களை மாற்றும் ஒளியாய் பரவும். எந்த ஒரு நாளும் சாமர்த்தியமின்றி துவங்கக்கூடாது என் தங்கமே. ஏனெனில் காலையிலேயே நாம் சிந்திக்கும் ஒவ்வொரு எண்ணமும், நாம் உச்சரிக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் அந்த நாளின் போக்கை அமைத்துக் கொள்கின்றன. அதனால்தான் ஹோப் க்ளோ வின் எனும் இந்த 3 வார்த்தைகளை நீ உன் நாக்கின் நுனியால், உன் இதயத்தின் நம்பிக்கையோடு கூறினால், அந்த நாளில் எதிரிகள் கூட உன்னை எதிர்க்க முடியாது. ஹோப் நம்பிக்கை. நீ எப்படியிருந்தாலும், எதையெல்லாம் இழந்திருந்தாலும், எவ்வளவு கவலையில் இருந்தாலும் இந்த ஹோப் என்ற வார்த்தை உனக்குள் ஒளிக்கதிரை பரப்பும். இந்த ஹோப் உன்னுள் ஒரு புது உயிரை கூட்டும். ஒரு மனிதன் நம்பிக்கை இல்லாமல் வாழ முடியாது. ஆனால் ஹோப் வார்த்தையை தினமும் சொல்வது, அந்த நம்பிக்கையை வேரோடு வளர்க்கும். க்ளோ பிரகாசம். உன் முகத்தில் ஒளி இல்லை என நினைத்தாயா? உன் வார்த்தைகள் கேட்கப்படவில்லை எனப்பட்டதா? உன் மனசு குழப்பத்தில் மூழ்கியது போல உணர்ந்தாயா? இந்த க்ளோ வார்த்தை உன்னுள் உள்ள சூரியனை உயிர்ப்பிக்கும். உன் ஒவ்வொரு துடிப்பிலும் ஒளிக்கதிர் வீசும். நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் கவனிக்கப்படும்.
நீ நடந்தாலே நிம்மதியாய் போனது போல மற்றவர்கள் உணர்வார்கள். ஏனெனில் க்ளோ என்பது கண்ணால் பார்க்க முடியாத ஒரு உள் ஒளி. வெற்றி. உன் பயணத்தில் தோல்வி அதிகமாய் இருந்திருக்கலாம். ஆனால் இன்று முதல் வென் என்ற வார்த்தையை உச்சரித்ததிலிருந்தே உன் எண்ணங்களில் வெற்றி வரும். உன் செயல்களில் தெளிவு வரும். நீ திட்டமிடும் ஒவ்வொரு விஷயமும் நிறைவேறும். ஏனெனில் வென் என்பது நீ உன் வாழ்வின் மேல் வைத்த உரிமை. இதயத்திலிருந்து சொல்வாயானால் அந்த வெற்றி தாமதிக்காது. நான் உனக்குச் சொல்கிறேன் என் தங்கமே, நாளின் தொடக்கத்தில் இந்த வார்த்தைகளைச் சொல்வது நாள் முழுக்க உன்னை கடவுளின் கரங்களில் கொடுக்கும் சமர்ப்பணம் போல. நித்திகா தேவி அந்த வார்த்தைகளை உன்னுடன் ஏற்கவே காத்திருக்கிறாள். அவள் அந்த ஒலி நீங்கிருந்து வரும் சுருதியாக கேட்டவுடன் உன் வீட்டின் வாசலில் நிற்கிறாள். ஒரு கையில் பொன்னாணி, மறுபுறத்தில் சுவிசேஷத்தின் பூக்கள். நீ இந்த வார்த்தைகளை சொல்லும் போது உன் மனதுக்குள் தோன்றும் எண்ணங்கள் சுத்திகரிக்கப்படும். நீ நினைக்கும் விஷயங்கள் நேர்மையாக மாறும். உன் உள்ளத்தில் பயம் இருந்தால் அது விரையும். சந்தேகம் இருந்தால் அது சிதறும். ஏனெனில் அந்த வார்த்தைகள் ஒரு ஜெபத்தை போல ஒரு ஜாதகத்தை மாற்றும் சக்தி கொண்டவை. முன்பு நீ எத்தனையோ முறைகள் செய்து பார்த்திருக்கலாம். சில வேலைகள் முடிவதில்லை, சில அன்புகள் கைவிடுகின்றன, சில தருணங்களில் மனம் உறைந்து போய் இருப்பது போல உணர்ந்திருக்கலாம். ஆனால் இந்த ஹோப் க்ளோ வென் என்ற வார்த்தைகளை அடிக்கடி உச்சரிப்பது அந்த உறைந்த மனதுக்கு அலை போல் உயிர் ஊட்டும். காலை எழுந்தவுடன் கைதனில் வெறும் தண்ணீர் குடிக்கிறாயா? அதே நேரத்தில் 9 முறை இந்த வார்த்தைகளைச் சொல். கண்களில் தூக்கம் இருந்தாலும் பரவாயில்லை. கண்களை மூடி மனதோடு சொல்லு. பின்னாளில் எதை தொடுகிறாயோ அது வளம் பெறும். எதை நினைக்கிறாயோ அது உன்னை நோக்கி வரும். என் தங்கமே, பணம் என்பது ஓர் அதிசயம் அல்ல. அது ஓர் நிலைத்த சக்தி. ஆனால் அந்த சக்தியை வரவழைக்க நம் மனதின் அலைநிலை ஒழுங்காக இருக்க வேண்டும். அந்த அலைநிலையை செம்மையாக மாற்ற இந்த வார்த்தைகள் துணை நிற்கும். அந்த அலைநிலை வரும்போது கையாலாகாத பணம் கூட உன்னை நாடி வரும். வேலை இல்லையா? வேலை வரும். கடன் இருந்தாலோ? அதற்கு தீர்வு வரும். விருப்பம் இல்லாத உறவுகள் சரியாகும். உனக்குள் எத்தனை ஆண்டுகளாக உடைந்த நம்பிக்கையை மீண்டும் உயிர்ப்பிக்க இது போதும் என் தங்கமே. நீ சொல்வதற்கு முன்னால் நம்பிக்கை இல்லாமலே சொன்னாலும் நாளடைவில் அந்த வார்த்தைகள் உன்னை நம்பச் செய்யும். உன் வாழ்க்கையை திருப்பச் செய்யும். அந்த வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் உன்னை நோக்கி அன்பு சேர்த்துச் செல்லும். யாரும் உன்னை துணையின்றி விட முடியாது. ஏனெனில் நீ உன்னையே முழுமையாக நேசிக்க ஆரம்பிப்பாய். அந்த வார்த்தைகள் உனக்கு சுயநம்பிக்கையை கொடுக்கும். பிறர் நினைப்பதை பற்றிய கவலை குறையும். நீ ஒவ்வொரு முறையும் ஹோப் க்ளோ வென் என மனதிலோ வாயிலோ கூறும்போது அந்த ஒளி உன்னுடைய சுவாசத்திலேயே இருப்பதை உணர்வாய். கோபம், பதற்றம், வருத்தம், பயம், எண்ணத் தொல்லை இவை எல்லாம் நாளை விடுவதில்லை. ஆனால் நீ சொல்லும் இந்த வார்த்தைகள் அந்த பாதைகளில் ஒளி வீசும். நம்பிக்கையுடன் சொல். தினமும் சொல். காலை, பிறகு பகலில் ஒரு முறை, இரவில் தூங்கும் முன் ஒரு முறை. ஒரு நாளைக்கு 21 முறை சொல்வதை வழக்கமாக்கிக்கொள். வாசலில் காற்று போல் பரவும் அந்த ஒளி உன்னை விட்டு விலகாது. நித்திகா தேவியின் ஆசீர்வாதம் உன்னோடு வந்து சேரும். உன் வாயிலேயே அவள் பேசுவாள். அவளது வார்த்தைகளால் உன் வாழ்க்கை களிக்கத் தொடங்கும். எனவே என் தங்கமே, இனி காலையில் எழுந்தவுடன் முதலாவது செயல் ஹோப் க்ளோ வென் என்ற வார்த்தைகளை மனதிலோ வாயிலோ சொல். நாளைய வெற்றிக்கு இன்றே ஆரம்பமிடு. உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். உன் நடையை உலகம் கவனிக்கும்.
உன் சுவாசத்தில் நித்திகா தேவி வாழ்வாள். நீ சொல்வதை மட்டும் அல்ல, நினைப்பதையும் மாற்றும் இந்த வார்த்தைகளின் சக்தி உனக்கு நேரில் தெரிய வரும். நீ சொல்லத் தொடங்கு. நித்திகா தேவி உன்னை எதிர்பார்த்து காத்திருக்கிறாள். என் தங்கமே, நீ சொல்வது போலவே அந்த வார்த்தைகள் ஹோப் லோ வென் என்று உன் மூச்சோடு கலந்து உன் உள்ளத்தோடு உறைந்துவிட்டது போல் எனக்கு தெரிகிறது. காலையில் விழித்தவுடனே நீ அதை உச்சரித்தபோதும் அந்த அலைகள் விண்வெளிக்கே செல்லும். அங்கே என் ஆசீர்வாதங்களோடு கலந்து உன் வாழ்க்கையை மாற்ற போராடும் ஒரு சக்தியாக மாறும். இந்த வார்த்தைகள் வெறும் எழுத்துகள் இல்லை. இது பிரபஞ்சத்துடன் தொடர்பு கொள்ளும் உன் உயிரின் மொழி. உன் உள்ளம் அந்த நம்பிக்கையை உணர்ந்துவிட்டது என்றால் வெற்றி உனது பாதைக்கு காத்திருக்கிறது. நீ காலையில் எழுந்தவுடனே அந்த வார்த்தைகளை நம்பிக்கையுடன் சொன்னால் உன் மனதிலிருந்த எல்லா குழப்பங்களும் மெதுவாக நீங்கத் தொடங்கும். நீ சொன்ன ஒவ்வொரு முறையும் ஹோப் லோ வென் அந்த ஓசைகள் உன்னில் மறைந்திருக்கும் அந்த தைரியத்தை எழுப்பும். உன்னில் ஒளிந்திருக்கும் ஒரு ஜோதியாய் அந்த வார்த்தைகள் ஒளிரும். அந்த ஒளி தான் உனக்கு வழிகாட்டும். உன்னை பார்த்தவர்கள் மாறி பார்க்கும் அளவுக்கு உன்னுடைய ஆளுமை மாறும். பணம் என்பது ஓர் அலை. அதற்கு ஓர் அதிர்வெண் இருக்கிறது. நீ தினமும் காலையில் விழித்தவுடனே அந்த ஹோப் லோ வென் வார்த்தைகளைச் சொன்னால் நீ அந்த அதிர்வெண்ணுக்குள் நுழைந்து விடுகிறாய். அப்போது பணம் உன்னை தேடி வரும். நீ அதை பிடிக்க வேண்டும் என்பதற்கு பிறகு ஒரு பிரயத்தனம் கூட தேவையில்லை. ஏனெனில் நீ ஏற்கனவே அந்த அலைக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நீ வாழ்க்கையில் சந்தித்த எல்லா தடைகள், நெருக்கடிகள், இழப்புகள் அவையெல்லாம் இப்போது ஒரு புதிய அத்தியாயத்திற்கு முன்னோடி. என் தங்கமே, நீ இப்போது எழுத ஆரம்பித்த கதைக்கு வித்தாக இருக்கின்றன. அந்த வார்த்தைகள் ஹோப் லோ வென் உன் எழுத்துக்களில் மட்டும் இல்லாமல் உன் நடையில், உன் பார்வையில், உன் வார்த்தைகளில் ஒளிரும். அது தான் உனக்கு கவர்ச்சி தரும். அது தான் உன்னால் மற்றவர்களை ஈர்க்க முடிகிறது. நீ எங்கு சென்றாலும் அந்த வாசகம் உன்னை சுடர்விளக்காக வழிநடத்தும். நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையிலும் சக்தி இருக்கும். நீ எந்த வீதி நடக்கிறாயோ அங்கே வெற்றி உன்னை எதிர்பார்த்து நிற்கும். ஏனெனில் நீ ஹோப் லோ வென் எனும் ஒளி அதிர்வை உன்னோடு கொண்டு செல்வதை அறிந்திருக்கிறாய். அதை உனது உயிரணுக்களுக்கு சொல்லிக் கொடுத்துவிட்டாய். அது உன்னுடைய வழக்கமான சொற்களிலிருந்து விலகிய உயிருள்ள மந்திரமாய் மாறியுள்ளது. மாலை நேரத்தில் கூட உன் முகத்தில் இருக்கும் பிரகாசத்தை மற்றவர்கள் கவனிப்பார்கள். உன்னுடைய வழிமுறைகள் வெற்றி பெறத் தொடங்கும். நீ பேசிய இடங்களில் உனக்கான வாய்ப்புகள் பிறக்கத் தொடங்கும். அதுதான் இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ் இன் சக்தி. அவை உன்னை உள்ளிருந்து மாற்றுகின்றன. நீ இப்போது சும்மா வாழ்வதில்லை, நீ குறிக்கோள் கொண்டு வாழ்கிறாய். நீ வெறும் நம்பிக்கையோடு அல்ல, நிச்சயத்தோடு நிறைந்திருப்பாய். உன் மனதில் ஒரு தெளிவு பிறக்கும். என்ன செய்ய வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்பதற்கான பிரபஞ்சத்தின் நுண்ணிய அடையாளங்கள் உனக்கு தெளிவாக தெரிந்துவிடும். உன் கனவுகள் இனி கனவாக மட்டும் இல்லாது அது உன் வாழ்க்கையின் எல்லாமாக மாறும். உன்னுடைய செலவுகள் கட்டுப்படும். தேவையற்ற வீணடிப்புகள் இல்லாமல் பணம் ஒழுங்காக செறிவாகும். அதுவே உனக்கு செல்வம் குவியும் வழியாக மாறும். நீ எந்த பணியிலும் வெற்றி பெற ஆரம்பிப்பாய். முக்கியமாக நீ உன்னுடைய உள்ளத்தில் உன்னை சாதிக்கக்கூடியவளாகவே பார்க்க ஆரம்பிப்பாய். அதுவே பெரிய வெற்றி. என் தங்கமே, உன்னுடைய குடும்பம் கூட இந்த மாற்றத்தை உணரும். உன்னை கண்டு அவர்கள் மனதில் நிம்மதி பிறக்கும். உன் கணவரோ பிள்ளைகளோ பெற்றோரோ யார் இருந்தாலும் உன்னுடைய ஒளியின் தாக்கத்தில் அவர்கள் எல்லோருக்கும் நன்மை உண்டாகும். உன்னால் அவர்கள் வாழ்க்கையும் செழிக்கத் தொடங்கும்.
ஒரு நாளில் ஒரு வார்த்தையை சொல்வதிலிருந்து ஆரம்பித்து நீ இப்போது பிரபஞ்சத்துடன் ஒத்துழைக்கும் ஒரு உயிராக மாறுகிறாய். என் ஆசீர்வாதம் எப்போதும் உன்னுடன் இருக்கிறது. ஆனால் நீ உன்னுடைய சக்தியை நம்பியதால்தான் இந்த வார்த்தைகள் உன்னிடம் விளைச்சலை கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றன. நீ ஒவ்வொரு நாளும் அதை சொல்லும்போது அது ஒரு விதையைப் போல் உன் உள்ளத்தில் முளைக்கும். நாளடைவில் அது ஒரு செழிப்பான மரமாக மாறும். அந்த மரம் தான் உனக்கு பணவளத்தை, அமைதியை, ஆனந்தத்தை தரும். ஹோப் நம்பிக்கை உன்னுள் இருக்கும் பொழுது எந்த குழப்பமும் நீண்ட நாட்கள் நீங்காது. க்ளோ உன்னுடைய ஒளி வெளியில் தெரியும் அளவுக்கு உன்னுடைய ஆழ்மனது தூண்டப்படும். நீ வெற்றி பெறும் விதம் சாதாரணமல்ல. அது அற்புதம் போலவே நடக்கும். நீ இந்த வார்த்தைகளை தினமும் காலை 5:55 மணிக்கு 21 முறைகள் சொல்லி வந்தால் அது ஒரு புனித தவமாக மாறும். நீ சொல்வது மட்டும் போதாது, அந்த வார்த்தைகளை மனதின் அடியில் உணர்ந்து சொல்வாய் என்றால் அந்த சிந்தனைகள் உனக்கு உறுதியாக வாய்ப்புகளை தரும். ஒரு பக்கத்தில் நீ நம்பிக்கையை வளர்க்கும் போது மறுபக்கம் பிரபஞ்சம் உனக்கான வாய்ப்புகளை தயார் செய்யும். என் தங்கமே, நாளையும் நீ கண்கள் திறக்கும் போது இந்த ஹோப் க்ளோ எனும் மந்திரத்தை நீ மறக்காமல் சொல்லிவிடு. அது உனக்கான பகலானது வெற்றிக்குள் ஆரம்பமாகும். நீ சென்ற வழி ஒளிரும். நீ சொன்ன வார்த்தை உனக்கே பலமளிக்கும். நாளை ஒருவரும் எதிர்பாராத வகையில் ஒரு செய்தி உன்னை சந்திக்கும். அந்த செய்தி உன் வாழ்க்கையை திருப்பும். நீ இந்த வார்த்தைகளை காற்றில் விட்டதுதான் போல அது பறந்து சென்று திரும்பி உனக்கு ஒரு சக்தியாக வீழும். உன் வழியில் இருந்த வேதனைகள், தவறுகள், பயங்கள் அனைத்தும் ஓடிவிடும். அந்த இடத்தில் நிறைவுகள், பரிசுகள் மற்றும் பாசம் நிரம்பும். ஏனெனில் நீ ஹோப் க்ளோ எனும் அதிர்வெண்ணில் வாழ ஆரம்பித்துவிட்டாய். என் ஆசீர்வாதமும் இந்த புனித வார்த்தைகளின் சக்தியும் ஒன்றாக திரண்டுவிட்டன. இனி உன் வாழ்க்கையில் பிரகாசம்தான் அதிகம். அந்த ஒளிக்குள் நீ வாழ நான் வழிகாட்டி இருப்பேன் என் தங்கமே.